Warm welcome for today's Bhagavad Gita session. இதை புரிஞ்சுக்க ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்ம ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्. शृण्वतां स्वकथाः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि विदुनोति सुकृत्सतं नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी प्रभु जी. हरे कृष्णा माता जी. ओके. ஓகே. ஸோ நம்ம நேற்று என்ன பார்த்தோன்றது யாருக்காவது என்ன புரிஞ்சுட்டீங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்து வந்து 4.25 வரைக்கும் எடுத்திருந்தாங்க மாதாஜி. சர்வதாச பிரபு எடுத்திருந்தாங்க. அதுல இருந்து கேக்குறீங்களா மாதாஜி? ஆமா பிரபு. யாராவது உங்களுக்கு எனக்கு இந்த பாயிண்ட் புரிஞ்சிச்சின்னு அப்படின்னு யாராவது தெரிஞ்சுங்க இருந்தா ஒரு 2-3 பாயிண்ட் ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ நம்ம இந்த தலைப்போட பெயர் பார்த்தீங்கன்னா உன்னத அறிவு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, முதல்ல இந்த பகவத்கீதையை நான் யாருக்கு சொன்னேன்னு சொல்றாரு? சூரிய தேவனுக்கு மாதாஜி.
விவஸ்வானுக்கு சொல்லிட்டு அதுக்கு பிறகு வந்து மனுவுக்கு சொல்றாரு. அவர் வந்து ஈஸ்வாக்கு சொல்றாரு. அதுக்கு பிறகு என்னாச்சு, சங்கிலி தொடர் வந்து அறுபட்டு போச்சு இல்லையா. அதுக்கோசம் 5000 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணரே வந்தாரு, பகவத்கீதையே சொன்னார் இல்லையா. நம்ம இஸ்கான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையை சேர்ந்தது இல்லையா. ஸோ நம்ம அவர்கிட்ட இருந்து ஞானத்தை பெற்றோம் இல்லைங்களா. அதுக்கு அடுத்தது என்ன சொல்லி கொடுக்குறாரு கிருஷ்ணரு, நீ என்னப்பா இப்போ இப்போ நம்ம இருக்கிறோம், அவர் அப்ப இருந்தாருன்னா அப்ப சொல்றாரு இல்லையா, நீயும் நானும் வந்து எல்லா காலத்துலயும் நம்ம பிறந்திருந்தோம், ஆனா நீ மறந்துட்ட, நான் எதையுமே மறக்கலன்னு அப்படின்னு சொல்றாரு. ஞாபகம் இருக்குங்களா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம்? ஆமா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா இல்லையா. ஸோ எப்பெல்லாம் தோன்றுவேன்னா, தர்மம் வந்து அழியும் போது நான் தோன்றுவேன், தர்மத்தை நிலைநாக்கவும் பக்தர்களை காக்கிறதுக்கும் நான் தோன்றுவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கர்மத்தை பத்தி சொல்றார் இல்லையா. நம்மளுக்கு வந்து என்ன இருக்கக்கூடாது, வீத ராக பய குரோத பற்றுதல் பயம் கோபம் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா சாது சங்கா பஜன கிரியா அனர்த்த நிவர்த்தி நிஷ்டா ருச்சி பாவா கிருஷ்ண பிரேமை அதை அடையணும்னு சொல்லி கொடுக்குறாரு இல்லையா. அதுக்கு நம்ம எப்படி மாதிரி செயல்களை செய்யணுன்றதை நமக்கு சொல்லி கொடுக்குறாரு இல்லையா. அந்த கர்ம யோகிகளா இருக்கணும், அதுல வந்து நிஷ்காம கர்ம யோகிகளா இருக்கணும் இல்லையா. அந்த சத்துர் வர்ணாசிரமம் கிரியேட் பண்ணது பக்தர்கள் எந்த நிலையில இருந்தாலும் அவங்க வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு பக்தி பண்ணணுன்றதுக்கோசம் தான் அந்த விஷயன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா. யார் வேணும்னாலும் பக்தி பண்ணி கடவுளை வந்து அடைய முடியும், அதனுடைய நோக்கம் தான் இந்த வர்ணாசிரம சங்கம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஆமாவா? ஆமா மாதாஜி. ஓகே. ஸோ அதுக்கு தான் இந்த அவர் கொடுத்துருந்தது வர்ணாசிரம சங்கம். ஓகே, நம்ம அதை ஃபாலோ பண்றோமா இல்லையா, நம்ம அதை விட்டுட்டு நிறைய விஷயத்த கிரியேட் பண்ணிட்டோம் இல்லையா. அதுக்கடுத்து செயல்களின் விளைவுகளை அகற்றுதல்ன்ற ஒரு டாபிக் நேற்று பார்த்துருப்பீங்க இல்லையா. கர்மா ஆமா. அகர்மா விகர்மா என்னன்னு சொல்லிட்டு கர்மவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேதங்களில் சொல்லியிருக்க சடங்குகளை செஞ்சுட்டு பலன் அனுபவிச்சுட்டு சொர்க்கலோகத்துக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி வருவாங்க. விக்ரமவாதிகள் வந்து வேதங்களுக்கு புறமான விஷயங்களை செய்வாங்க, அதனால கீழ்நிலையாக பிறப்பாங்கன்றதை பார்த்துருப்போம். அக்கிரமவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பக்குவம் அடைந்தவர்கள் ஓகேங்களா. அதனால எந்த வேலையை செஞ்சாலும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்வாங்கன்றத நம்ம தெரிஞ்சிருப்பீங்க நேற்று கரெக்டா. ஸோ அப்புறம் ஆமா. செயலின் மேல் செயல்ன்றதை பார்த்தோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த பிக்சர்ல இப்போ பார்க்குற மாதிரி ஒருத்தன் மனசுக்குள்ள வந்து ஆசை இருக்கும், பட் தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா சன்னியாசியா தருவான் இல்லையா. அது வந்து போலி மனிதன் இல்லையா. அது மாதிரி இருக்கக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா திருப்தியுற்று சுதந்திரமா இருக்கணும், எதுக்குமே கவலைப்படாம இருக்கணும். யாரை சார்ந்து வாழ்ந்தா இது மாதிரி இருக்க முடியும்னா கிருஷ்ணரை சார்ந்து வாழும்போது இந்த குணாதிசைகள் நமக்குள்ள வரும்ன்றதை நம்ம பார்த்துக்கலாம். மாதாஜி 27வது ஸ்லோகம் பொறுத்தவங்க படிங்க. 26ல இருந்து பார்க்கணுமா பிரபு இன்னைக்கு? ஆமா மாதாஜி. 26வது ஸ்லோகம் படிங்க. ஸோ இன்னைக்கோட பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா யாகங்கள். இங்க யார் யார் என்னென்ன மாதிரி யாகங்கள் பண்றாங்கன்றத பார்க்க போறோம் ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சில பேர் வந்து தேவர்களை வந்து வழிபடுவாங்க யக்னங்கள் மூலமா. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பரபிரம்மனை வழிபடுவாங்க, அது யாகத்தால் அர்ப்பணிக்கப்படுகின்ற யாகம். நெருப்பினால் அர்ப்பணிக்கப்பட்ட யாகம் தான் வந்து ஞானிகள் பண்றது. ஓகே, மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்தோத்ராதி நீந்திரியாண்யே சம்யமாக்னிஷு யுஜ்வதி சப்தாதீன் விஷயானந்த்ய இந்திரியாக்னிஷு ஜூஜ்வதி. மனக்கட்டுப்பாடு என்னும் நெருப்பில் சிலர் கலங்கமற்ற பிரம்மச்சாரி. பிரபு ஸ்லோகம் மாத்திரம் பாடுங்க, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா 2 பேரை வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல. ஒன்று வந்து பிரம்மச்சாரிகளை பத்தி சொல்றாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கிரகஸ்தர்களை சொல்றாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மச்சாரிகள் மனசை வந்து கட்டுப்பட்டு நெருப்பில் அர்ப்பணிக்கப்பட்டக்கூடிய யக்னம் போல தன்னுடைய வாழ்க்கையை புலன்களை கட்டுப்படுத்தி வாழ்வாங்க. ஆனா அதே வந்து குடும்பஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில ரூல்ஸ் எல்லாம் ஃப்ளக்சுவேட்டாக இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் லைஃப் எல்லாம் ரெஸ்ட்ரிக்டட் பிரம்மச்சாரியர்கள்
பிரம்மச்சாரிகளுக்கு. ஆனா கிரகஸ்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெகுலேட்டட் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட செக்ஷுவல் லைஃப் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதனால வந்து ஒரு ஒழுக்கத்தோட வந்து அவங்க வாழ்றதுக்கோசம் தான் அந்த கல்யாணமும் அந்த வாழ்க்கையும். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை வந்து ஈண்டு எடுக்கணும். ஓகேங்களா? புலன் திருப்திக்கோசம் வந்து செயல்களை ஈடுபடக்கூடாதுன்றத சொல்றாங்க. ஓகே, அதுதான் இங்க சொல்றாரு பாருங்க. பிரம்மச்சாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு எப்பவுமே கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்லிட்டு கிருஷ்ணருடைய புகழை வந்து பாடிட்டே இருப்பாங்க, கேட்டுட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து பௌதிக விஷயத்துல இருந்து விலகி இருப்பாங்க வந்து பிரம்மச்சாரிகள். அதே வந்து ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா நேர்மையான முறையில சம்பாதித்து வந்து அதை வந்து கிருஷ்ணருடைய சேவையில வந்து ஈடுபடுத்துவாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 47வது ஸ்லோகம் படிங்க. 27வது ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण सर्वाणि प्रिय कर्माणि प्राण कर्माणि साबरे आत्मसंयम योगा नौ जुवதி யஞான தீபிதே. ஹரே கிருஷ்ணன். இங்க என்ன சொல்றாங்கன்னா சர்வாணி இந்திரியாணி கர்மாணி. அதாவது இந்த இந்திரியங்களுக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா இந்திரிய பொருட்களால இந்த சென்சஸ் அட்ராக்டட் டுவர்ட்ஸ் சென்ஸ் ஆப்ஜெக்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மனதையும் புலன்களையும் கட்டுப்படுவதன் மூலம் தன்னுணர்வை அடைய விரும்புவோர் புலன்களின் இயக்கங்களையும் பிராணனின் இயக்கங்களையும் அடக்கப்பட்ட மனம் என்னும் நெருப்பில் அர்ப்பணிக்கின்றனர். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து 2 விஷயத்த வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. ஒண்ணு மனசு, இன்னொன்னு புலன்கள். இது எதுக்கு கண்ட்ரோல் பண்றாங்க, ரெகுலேட் பண்றாங்கன்னா தன்னை உணர்வு அடையணும். செல்ஃப் ரியலைசேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நமக்கு இத்தனை நாள் நம்ம வந்து இந்த உடல் அல்ல ஆத்மான்ற கான்செப்ட் எல்லாம் தெரியாது இல்லையா? சுய உணர்தல் பத்தி நமக்கு தெரியாது. அதை உணரணும்னா சில விஷயங்களை வந்து நம்ம தியாகம் பண்ணணும், சில விஷயத்துல வந்து ரெகுலேட் பண்ணணும், சில விஷயத்த வந்து கட்டுப்படுத்தணும் இல்லையா? புலன்களின் இயக்கங்களையும் பிராணன் அதாவது வாயு பயிற்சி, மூச்சு பயிற்சி இருக்கு இல்லையா? அதையும் இயக்கங்களையும் அடக்கப்பட்ட மனம் என்னும் நெருப்பில் அர்ப்பணிக்கின்றன. இந்த அஷ்டாங்க யோகிகள்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? அவங்க மனசையும் புலன்களையும் வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. கண்ட்ரோல் பண்ணி உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை வந்து அவங்க வந்து உணர்றாங்க இல்லையா? அதுதான் இங்க சொல்றாங்க. யோகிகள் வந்து அஷ்ட அங்க யோகிகள். அஷ்டன்னா 8, யம நியம. யமன்னா என்ன? ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இல்லையா? சமுதாய ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம் தான் வந்து யம நியம, டூஸ் அண்ட் டுநாட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது வந்து நியம ஆசன, ஒரு பத்மாசனத்துல உட்காந்துக்கணும்னு அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? சமமான இருக்க தரையில உட்காந்துக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது பிராணாயாம மூச்சு பயிற்சி பண்ணியும் பிரத்யாகார புலன்களை வந்து வேற இடத்துல இருந்து டிட்டாச்மெண்ட் பண்ணணும் இல்லைங்களா? எந்த ஒரு பொருள் மேலேயும் பற்றுதல் இல்லாம பார்த்துக்கணும். பிரத்யாகார தாரணை ஆரம்ப நிலை, பக்தி தியானத்தினுடைய ஆரம்ப நிலை வந்து தாரணைன்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது வந்து தவம் பண்றாங்க, மெடிடேஷன். அதுக்கு அடுத்து சமாதி நிலையை போறாங்க. அந்த சமாதி நிலையில வந்து பாத்தீங்கன்னா தனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை வந்து உணர்றாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகிகள். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா வந்து உடல்ல வந்து 10 வகையான காற்றுகள் இருக்குது. ஓகேங்களா? சோ அது உட்சுவாசம், வெளி சுவாசம் சொல்றேன் இல்லைங்களா? இந்த ஆத்மா வந்து அந்த காற்றுல வந்து மிதக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி படிங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, யாரோ படிக்கிறீங்களா? மாதாஜி படிக்கிறீங்களா? பிரபு இல்லைன்னா நீங்களே படிங்க பிரபு. ஓகே ஸ்லைட் மாதாஜி. சேஞ்ச் ஆகுதுன்னா படிங்க பிரபு ப்ளீஸ். திரவிய யஜ்ஞாஸ்த போயஜ்ஞா யோக யஜ்ஞாஸ்ததா பரே ஸ்வாத்யாயஜ்ஞாயஜ்ஞாச்ச யதய சம்சித் தவ்ரதா. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை விதமான யக்னங்கள் இருக்கு? 4 விதமான யக்னங்கள் இருக்கு வந்து சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. திரவிய யக்னான தன்னுடைய பொருளை வந்து கொடுக்கறது, அதுதான் திரவிய யக்னா. போக யக்னா, யோக யக்னா அப்படின்னு சொல்றாங்க. கடும் விருந்தங்களை ஏற்றுக்கொண்டு சில தங்களது உடைமைகளை தியாகம் செய்தல், அதுதான் வந்து சேரிட்டின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஞானம் ஒளி பெறுகின்றன. மற்றவர்களோ கடுமையான தவங்கள் பண்ணி சில பேர் மனச புலன்களை கண்ட்ரோல் பண்றாங்க. அஷ்டாங்க யோக பயிற்சி அல்லது உன்னத ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதற்காக வேதங்களை கற்றல். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேரிட்டி பண்றாங்க, அப்புறம் வந்து
விரதங்களை ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து கடுமையான தவங்களும் அஷ்டாங்க யோகத்தையும் பண்றாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்கன்னா வேதங்களை படிச்சு ஞானத்தை பெறுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல ஒரு விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்றாங்க இல்லைங்களா? தன்னுடைய வாழ்நாட்களையும் காலங்களையும் நேரங்களையும் வந்து வேதங்களை படிக்கிறதுக்கு யூஸ் பண்றாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது? ஞானம் வருது. என்ன மாதிரி ஞானம்? உன்னத ஞானம் வருது. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அது வந்து முன்னேற்றம் அடையும். என்ன விதத்துல முன்னேற்றம் அடையணும் பாத்தீங்கன்னா இந்த இந்த மனுஷ பிறவி இருக்கு இல்லையா, இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் இந்த மனுஷனுக்கு என்ன வித்தியாசம்னா இவன் இந்த தன்னுடைய வாழ்க்கையை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வேற எந்த ஜீவராசிகளாலும் இதை வந்து பண்ணவே முடியாது. ஏன்னா அவனால கான்சியஸ்னஸ் இருக்கு, படிக்க முடியுது, சிந்திக்க முடியுது, அறிவு பக்குவம் அவனுக்கு இருக்கு இல்லையா? அதன் மூலமா அந்த கான்சியஸ்னஸ் எல்லா மனுஷனுடைய ஒரே ஒரு தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனாதன தர்மம். ஓகே, பாகவத தர்மம். அதாவது கடவுளுடைய பக்தியை வந்து புரிஞ்சுக்கிட்டு கடவுளுக்கு வந்து பக்தி செய்யறது, கிருஷ்ண உணர்வோடு இருக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த தர்மம். அது வந்து இந்த மனித பிறவில மட்டும்தான் பண்ண முடியும். மற்ற மாதிரி பாத்தீங்கன்னா விலங்குகளும் மனிதனுக்கும் ஒரு காமனான விஷயம், 4 விஷயங்கள் நடக்குது. அதுவும் தூங்குது, அதுவும் சாப்பிடுது, அதுவும் இனவிருத்தி பண்ணுது, தன்னை தற்காத்து கொள்ளுது இல்லையா? இந்த 4 விஷயம் வந்து பொதுவானது மனுஷனுக்கும் சரி மிருகத்துக்கும் சரி. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன பாத்தீங்கன்னா இவனுக்கு உணர்வு இருக்கு. ஸோ இந்த ஹியூமன் லைஃப்பை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணும்னா தன்னை உணர்தலுக்கு வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இங்க பண்ற எல்லா விரதங்கள், இந்த சாக்ரிஃபைஸ் எக்னாஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை பெறத்துக்கு தான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதன் மூலம் வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? கடவுளை வந்து உணர முடியும். தர்மவான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றான்னா உலக உரிமைகளை வந்து தியாகம் செய்கிறான். இன்னொருத்த வந்து தவம் பண்ணி தன்னுடைய வசதிகளை, அதாவது சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் சொல்லிட்டு நம்ம பிரபுபாதா சொல்வார். நம்ம வாழ்க்கையோட பழமொழியில சதான வாழ்க்கையில கட்டி கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறுக கட்டி பெருக வாழுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம தேவைகளை, உடல் தேவைகளை, மனசு தேவைகளை எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் நம்ம வாழ்ந்துட்டு சம்பாரிச்சிட்டு நம்ம மித்த டைம் எல்லாம் கிருஷ்ணருக்கோசம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அஷ்டாங்க யோகம் பார்த்தோம். வேதங்களை படிச்சு புத்தி வளர்த்துக்கிறாங்க. இந்த 4 விதமான யக்னங்கள் வந்து பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதனுடைய அல்டிமேட் கோல் நீ என்ன பண்ணாலும் எப்படி வந்து பல ஆறுகள் வந்து கடல்ல தான் வந்து சேருமோ அது மாதிரி என்ன ஆகுது? கடவுளை நோக்கி எல்லாமே போயிட்டு இருக்காங்க. நான் பேசுறது புரியுதுங்களா மாதாஜிஸ், பிரபுஜிஸ்? ஹரே புரியுது கிருஷ்ணா. மாதாஜி. இந்த ஸ்லோகம் படிங்க. அபானி ஜீவதி பிராணம் பிராணே அபானம் ததா பரே பிராணா பானகதி ருத்வா பிராணாயாம பராயணா. ஓகே. ஸோ சமாதியில இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சுவாச கட்டுப்பாடு பயிற்சி பண்றாங்க. ஓகேங்களா? சில பேர் வந்து இந்த காற்று உள்ள இழுக்கிறோம் இல்லையா, அது உட்சுவாசம்னு சொல்றோம். வெளியே விடும்போது வெளி சுவாசம்னு சொல்றோம் இல்லைங்களா? வெளி சுவாசம் அதாவது வந்து கும்பக ரேச்சக, இன்னொரு வேர்டு யாருக்கா தெரிஞ்ச சொல்லுங்க. கும்பக ரேச்சக, எனக்கு டக்குன்னு மறந்துடுச்சு. ஸோ அந்த மூச்சை வந்து பயிற்சி பண்றாங்க. ஓகேங்களா? பயிற்சி பண்றதுனால எதனால இது பண்றாங்க, என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆயுட்காலம் வந்து அதிகமாகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சிலர் உட்சுவாசத்தில் வெளிசுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிசுவாசத்தில் உட்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலை பெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளி சுவாசத்தை யாகமாக அர்ப்பணிக்கின்றனர். ஓகேங்களா? ஸோ உணவுகளை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்கன்னு நம்ம வந்து இந்த அஷ்டாங்க யோகத்திலே பாக்குறோம் இல்லைங்களா? ஸோ இங்க ஹரே வந்து கிருஷ்ண பாத்தீங்கன்னா மாதாஜி. ஹரே 3 கிருஷ்ணா. கேட்டீங்க இல்லைங்களா? புறக்க கும்பக ரேச்சக மாதாஜி. பூர்வக கும்பக ரேச்சக. தேங்க்யூ பிரபு. ஸோ இந்த பயிற்சி பண்ணிட்டு அவங்க வந்து மூச்சு பயிற்சியை கண்ட்ரோல் பண்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம அல்டிமேட்டா நம்ம என்ன டேக் ஹோம் மெசேஜ் எடுத்துக்கணும்னா எதை பண்ணாலும் நமக்கு என்ன கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம புலன்களை வந்து இந்திரியங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நம்ம இந்திரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா பாம்பு மாதிரி ஆடும். எப்ப இந்த பாம்பு வந்து தலையை தூக்கிட்டு ஆடுன்றது, படையெடுத்து ஆடுன்றது தெரியாது. அது மாதிரி இந்த இந்திரியங்களை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முக்கியமா இங்க என்ன சொல்றாங்க, உணவு கட்டுப்பாடும் வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து என்ன மாதிரி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கிரகஸ்தர்கள் நமக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஓகே, அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிரகஸ்தர்களா இருந்து எல்லா விஷயங்களும் பண்ணலாம்.
ஓகே, நம்ம சம்பாரிச்சிட்டு வந்ததை வந்து கலப்படமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்ப என்ன ஆகுது, இதை பண்ண பண்ண பௌதீக குணங்கள்ல நம்ம கிட்ட இருந்து போயிடுது. இதை யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம், எவ்வளவு அளவுக்கு கரெக்ட்னு சொல்லிட்டு. நமக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில மாசங்கள் முன்னாடி நம்ம இந்த நேரத்துல என்ன பண்ணிட்டு இருப்போம், டிவி பார்த்துட்டு இருப்போம், இல்ல ஊர் கதை உலக கதை பேசிட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கிருஷ்ணருடைய பகவத்கீதையை வந்து நம்ம பார்த்துட்டு படிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாவா? ஆமா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஆமா எல்லாரும் மாதாஜி. discuss பண்ணணும் இல்லைங்களா? சோ அப்ப என்ன ஆகுது, நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து எங்கேயும் போய் ட்ரைனிங் ஆகல. நான் பௌதிகத்துல இருந்து பற்றுதல்ல விடுபடணும்னு சொல்லிட்டு நம்ம ட்ரைனிங் ஆகவே இல்லை. நம்ம என்ன ஆகுது, நாமளே ஆட்டோமேட்டிக்கா அந்த சில விஷயங்களை விட்டுட்டு வந்துட்டோம். கரெக்டா? ஆமா ஆமா மாதாஜி. இல்லைங்களா? சோ அப்ப வந்து நம்ம பக்தி பாதையில ஆரம்ப நிலையில இருக்கோம் இல்லைங்களா? நம்ம எல்லாரும் வந்து சாதன பக்தர்கள். இப்பதான் நம்ம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பக்தி கடவுளை வந்து பக்தி பண்றதுக்கு நம்ம இப்பதான் பக்தின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? நம்ம இத்தனை நாள் பக்தின்னா என்ன நினைச்சிட்டு இருப்போம், கோயிலுக்கு போறது, சூர தேங்காய் உடைக்கிறது, கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சை பழம் விளக்கேத்துறது, அதெல்லாம் தான் பக்தின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்த பிறகுதான் வந்து கலப்படமற்ற தூய பக்தின்னு ஒண்ணு இருக்குன்றத, அந்த வார்த்தைன்றதே தெரிஞ்சுக்கிறோம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? பக்தியோட டெஃபினிஷனே இப்பதான் நமக்கு தெரியுது இல்லையா? சோ இதெல்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பக்தி பண்ண பண்ண முக்தி நிலைக்கு வந்து நம்ம உயர்த்தப்படுகிறோம். ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? प्राणान् प्राणेषु जुह्वति सर्वेऽप्येते यज्ञवितो यज्ञक्षपितकल्मषा. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, இப்போ பலவிதமான யக்னங்கள் பல தரப்பட்ட மனிதர்கள் பண்றாங்கன்றதை பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த யாகத்தினுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை பண்றதுனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, பாவ விளைவுகளிலிருந்து வெளிப்பட்டு தூய்மை பெறுகின்றன. இதுதான் நம்ம சிஷ்டாஷ்டகத்துல நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? சேதோ தர்ப்பணம் ஆர்ஜனம் தவ மகா தாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம இந்த நாம சங்கீர்த்தனம் பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனசு இருதயம் வந்து தூய்மையாகுது. ஓகேங்களா? ஸோ இந்த யக்னங்கள் பண்றதுனால நமக்கு இந்த கலியுக தர்மத்துல என்ன பண்ணணும் சொல்லுங்க? நாம ஜபம், சங்கீர்த்தன யக்னம். இந்த சங்கீர்த்தன யக்னத்தை பண்ணாவே நமக்கு இருதயம் என்ன ஆகும், தூய்மையாகும். அது மாதிரிதான் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த யக்னங்கள் செஞ்சதுனால அவங்களுக்கு பாவத்துல இருந்து வெளியே வராங்க, தூய்மை பெறுகிறார்கள். ஸோ இந்த இந்த இதனோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமுதத்தை வந்து பருகுறாங்க. ஸோ அதனால எந்த நிலைக்கு போறாங்க, பரமமான நித்திய நிலைக்கு போறாங்க. ஓகேங்களா? ஸோ மனதளவில் இருந்துட்டு எந்த உயர்ந்த தலத்துக்கு போறாங்க, ஆன்மீக தலத்துக்கு போறாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சிச்சிங்களா மாதாஜிஸ் பிரபுஜிஸ்? புரியுது மாதாஜி. ஓகே, நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி பிரபுஜி. யக்ன நிஷ்டாம் ருத புஜோ யாந்தி பிரேம சனாதனம் நாயம் லோகோஸ்த்யயஜ்ஞஸ்ய குதோன்ய புருஷத்தம. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, யாகம் பண்ணாம இல்லையா, இந்த உலகத்திலயும் சரி அடுத்த உலகத்திலயும் வந்து யாருக்குமே எந்த ஒரு பலனும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம எந்த யக்னம் பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம். நாம யக்னம் மாதாஜி. சூப்பர். சங்கீர்த்தன யக்னம், மகா மந்திர யக்னம் பண்ணணும். ஏன்னா இந்த கலியுகத்துல ஒரே வழி இல்லையா? ஸோ இப்போ நம்ம எல்லாரும் ஒரு முறை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லலாமா? எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 கிருஷ்ணா ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இது மாதிரி நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணி ஓகே, அது பண்றதுனால பாவத்துல இருந்து விடுதலை ஆகிறோம், திவ்யமான ஞானத்தை அடைகிறோம், படிப்படியா பக்தி தொண்டுல முன்னேறுறோம். ஓகேங்களா? அதே நம்ம வந்து புலன்களை கட்டுப்பாடாம வச்சுட்டு இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்றோம், பந்தப்படுறோம். ஏன்னா நம்ம ஒரு ரெகுலேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எந்த விஷயமும் சரியா பண்ண மாட்டோம். கரெக்டா? ஆமாவா இல்லையா? ரூல்ஸ் இருந்தாவே பண்ண மாட்டோம் ஆமா இல்லையா? மாதாஜி. ரூல்ஸ் இருந்தாவே பண்ண மாட்டோம். இன்னும் ரூல்ஸ் ரெகுலேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்க இருந்து பண்ண போறோம் இல்லையா? சோ அத வந்து நம்ம இனிமேல் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். ஓகே, இதை பண்ண எனக்கு என்ன ஆகும், பந்தப்படுவதா, இது கிருஷ்ணருக்கு உகந்ததான்னு ஒரு கேள்வி நம்ம போட்டுக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 32.
படிங்க மாதாஜி. एवं बहुविधा यज्ञा विदता ब्राह्मणो मुखे कर्मजान् विद्धि तान् सर्वनेवं ज्ञात्वा विमोक्ष्यसे. ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துக்கோம். இந்த வேதங்களே வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட மனிதர்களுக்கு தான், கர்மிகள், கர்ம காண்டர்கள், யோகிகள் எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ இந்த பல தரப்பட்ட யாகங்கள் எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேதங்கள். இது வேதங்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. இதில் பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை. ஏன்னா சில பேர் கர்ம காண்டர்கள் இருப்பாங்க, எனக்கு இது கிடைக்கணும்னு அதனால இதை பண்ணணும்னு நினைப்பாங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் இல்லையா, எனக்கு வேலை கிடைக்கணும், என் பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகணும் அப்படிலாம் நினைச்சு ஒவ்வொரு விஷயத்துக்கோசம் ஒவ்வொரு விஷயங்களை பண்ணுவாங்க. இது வேதங்கள் இருந்தா வந்துச்சு. இவற்றை இவ்விதமாக அறிவதால் நீ முக்தி அடைவாய். இருக்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா இது எதுல சால சிறந்தது, நம்ம இன்னும் அந்த கர்மகாண்டர்கள் பிளாட்ஃபார்ம்லயே இருக்காம மேல வரணும். இதை படிக்க படிக்கதான் நமக்கு என்ன தெரியுது, ஞானம் வருது. உண்மையான ஞானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரியல் நாலேஜ். கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் பர்சன். அதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து உண்மையான ஞானம். ஓகேங்களா? ஸோ ஏன் பல வகையான யாகங்கள் ஒரு கேள்வி வரும். ஏன்னா பல வகையான மனிதர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒன்னே பிடிக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு பிடிக்குமா? இல்ல இல்லையா? எல்லாருக்கும் ஒரே சைஸ் ட்ரெஸ் தைச்சு கொடுத்தா போட்டுக்க முடியுமா? இல்லதானே இல்லையா? அது மாதிரி இங்க வந்து மனிதர்கள்ல வந்து பல தரப்பட்டவர்கள் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பிறப்பு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய குண கர்மத்துக்கு ஏற்பதான் பிறப்பு இருக்கு இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இந்த வேதங்கள் வந்து இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஒருவர் ஏதேனும் ஒரு யாகத்தை பகவானுடைய திருப்திக்காக செய்ய வேண்டும். புனித நாம ஜபம், பகவானுக்காக ஆடிப்பாடி பிரசாதம் ஏற்றுக்கொள்ளுதல் மிகவும் எளிமையான பயனுள்ள யாகமாகும். நமக்கு தெரிஞ்சுக்கிட்டார் கிருஷ்ணர். இந்த இவங்க எல்லாம் வந்து இந்த கலியுகத்துல இருக்கவங்க எல்லாம் சுபாவம் என்ன, நம்மள எல்லாருடைய சுபாவம் என்னன்னு பாத்தீங்கன்னா மந்த சுமந்த மதையோ, நம்ம எல்லாம் வந்து மந்த புத்தி கொண்டவங்க, அற்பாயுசு கொண்டவங்க. அதனால இதுங்கெல்லாம் கடை தேராதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, உன்னால இருக்கக்கூடிய வேதங்கள்லாம் படிக்க முடியாது, வேதங்களுடைய சாராம்சமான 16 வார்த்தைகளை கொடுத்துடுறேன், நீங்க இதை யூஸ் பண்ணிட்டு வந்துடுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். பட் ஆனா நமக்கு செய்யறதுக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கா, கஷ்டமா இருக்கா? ஈஸி மேடம், ஈஸி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து நித்யானந்த திரையோதசி இல்லையா? நம்ம இன்னைக்கு எல்லாரும் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாமா? எடுக்கலாம் எஸ் நோ? ஓகே, எல்லாரும் பதில் சொல்லணும். எல்லாரும் அன்மியூட்ல இருங்க. இப்போ யார் யார் எத்தனை மாலை பண்றீங்களோ அதுல இருந்து ஒரு 2 மாலை எக்ஸ்ட்ராவா பண்ண முடியுமா? ஒரு நிமிஷம் யோசிங்க. பண்ணலாம் மாதாஜி. பண்ண முடியும் மாதாஜி, பண்ண முடியும். ஓகே ஓகே, நீங்க என்ன எண்ணிக்கை இதுவரையும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது இப்ப 4 பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எத்தனைவா மாத்திக்கிறீங்க சொல்லுங்க? 6. நான் 8ஆ மாத்திக்கிறேன் மாதாஜி. சூப்பர் மாதாஜி. இன்னில இருந்து நீங்க அதை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் திருப்பி பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நித்யானந்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா பலராமர் இல்லையா? பலராமர் வந்து பாத்தீங்கன்னா நித்யானந்தர் வந்து நம்மளுடைய ஆதி குரு. ஓகே, அவருடைய கருணை இல்லாம நம்ம சைத்தன்ய மகாபிரபு கிட்ட போக முடியாது. அதனால நான் சொல்றதை நீங்க தயவு செய்து திருப்பி சொல்லுங்க. நான் தினமும் உங்க என்ன சொல்லிக்கோங்க. யாரு என்ன விருப்பப்படுறீங்களோ 6ஓ 8ஓ அதை நீங்க சொல்லுங்க. நான் தினமும் 8 சுற்று மாலை. அந்த நம்பர் மாத்து மனசுக்குள்ள சொல்லுங்க. மாலை மாலை ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே மகாமந்திரம் ஜபம் ஜபம் செய்வேன் என்று சங்கல்பம் எடுத்துக்கொள்கின்றேன். ஓகேங்களா? ஓகேவா? டன்? எஸ் மாதாஜி. டபுள் டன். சூப்பர், ஹரி போல். 33வது ஸ்லோகம் படிங்க. ஸ்ரோத்யந்த் ரவ்ய மாயாத் யக்ஞாத் ஞான யக்ஞ பரந்தப சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்யதே.
ஓகே, இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை வந்து எவ்வளவு அளவுக்கு பெருமையா பேசுறாரு பாருங்க. எதிரிகளை தவிக்க செய்பவனே. சோ இதுல இருந்து என்ன தெரியுது, அவர் வந்து ஒரு சிறந்த போர் வீரன்றது தெரியுது இல்லையா. சோ ஞானம் யாகம் வந்து பாத்தீங்கன்னா எதை விட சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா பொருள் யாகத்தை விட சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது மட்டும் இல்லப்பா, எல்லா செயல்களின் யாகமும் தெய்வீக ஞானத்திலே முற்று பெறுகின்றன. இது என்ன பண்ணாலும் எப்படி வந்து ஆறுகள் எல்லாம் வந்து எங்க போய் சேரும், கடல்ல தான் போய் சேரும். நீ எது பண்ணாலும் அது எங்க போய் சேருது, நம்ம எதை பண்ணாலும் கடவுளை தான் போய் சேருது. கடைசியில தெய்வீக ஞானத்திலே வந்து முற்று பெறுகின்றன. ஸோ அதுதான் நமக்கு தேவை. அதுதான் வந்து பக்குவமான ஞானம், ரியல் நாலேஜ். ஏன்னா இங்க நாலேஜ்னு எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஆயுர்வேதிக் நாலேஜ் இருக்கு, அப்புறம் வந்து பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கு இல்லையா, பல தரப்பட்ட நாலேஜ் இருக்கு, ஆன்மீக ஞானம் இருக்கு. அதுல உயர்ந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதா இல்லைங்களா. அதுதான் வந்து ஏன் அது உயர்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா தட் இஸ் த ஒன் விச் கிவ்ஸ் ரியல் நாலேஜ். நம்ம எல்லாம் வந்து எது உண்மை எது பொய்ன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். கரெக்டா, நமக்கு இன்னும் வந்து பாடி அண்ட் சோல் கான்செப்டே இப்பதான் புரிஞ்சிச்சு. அதுல நம்ம எல்லாம் வந்து எப்படியாப்பட்ட ஆளுங்கள்லாம் ரொம்ப வீர தீரர்கள் மாதிரி, நம்ம பிடிச்ச முயலுக்கு 3 காலம் சொல்ற ஆளுங்க இல்லையா. நம்ம அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுதான் கரெக்ட் நம்ம பேசுவோம், விதண்டாவாதம் பண்ற ஆளுங்க. ஆனா உண்மையான ஞானம் எதுல இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை. என்ன அப்படி ரியல் நாலேஜ் அது சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் பர்சன், அவர் தான் முழு முதற் கடவுள், அவருடைய நித்திய சேவகன் நானு, என்னுடைய கடமை என்ன, அவருக்கு நான் சேவை செய்யறது. இதுதான் வந்து நம்ம ரியல் நாலேஜ். ஐ எம் a soul part and parcel of பகவான் கிருஷ்ணர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. யாகத்தின் நோக்கம் வந்து திவ்ய ஞானத்தை அடையிறது. ஓகேவா. அக்கர்மா, அக்கர்மானா என்ன அர்த்தம், செயல்களில் செயலின்மை. செயல்களை செய்யறோம் ஆனா அந்த பாதிப்பு எதுவுமே இல்லாம இருக்குது, அதுதான் வந்து அக்கர்மான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஓகேவா. இல்லை என்றால் பௌதிக செயலிலே இருப்பது கர்மா. யார் ஒருத்தன் வந்து இந்த செயல் மேல பற்றுதல் வச்சிருக்கானோ அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா பந்தப்படுறதுனால அவன் என்ன ஆகுறான்னு மறுபடியும் பிறக்கிறான். ஓகே, நம்ம நிறைய நேரம் கேள்வியே கேட்கறது இல்லை, நம்ம ஏன் செய்யறோம் எதுக்கு செய்யறோம் எதையுமே யோசிக்க மாட்டோம் இல்லையா. சோ நம்ம பாட்டுக்கு நம்ம செயல்களை செஞ்சு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், விருப்பத்துக்கு செய்யக்கூடிய செயல்கள்னால பந்தப்படுகிறோம். அந்த பந்தத்திலிருந்து வெளியே வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அந்த அக்கர்மாவை செய்யறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். சரிப்பா, எனக்கு அக்கர்மா செஞ்சா எனக்கு என்ன லாபம்னு பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு. அந்த ரியல் ப்ராப்ளம் லைஃப்ல வந்து 2 விதமான தொந்தரவுகள் நமக்கு இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமான பிரச்சனை, அதாவது உணவு உடை இருக்க இடம் இல்லையா. பட் நம்ம பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இது பின்னாடிதான் ஓடிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு, ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி சொல்றேன் இல்லைங்களா. இதுல இருந்து நம்ம வெளியே வரணும் இல்லையா. இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணாம தற்காலிக வாழ்க்கைக்கோசம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நார்மலா காலையில இருந்து சாயங்காலம் வரையும் வேலை பண்றோம். அது பத்தாவது எங்க வீட்டுல பக்கத்துல இருக்கவங்க வந்து டிவி வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, நானும் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், ஓவர் டைம் வேற பண்றோம். கரெக்டா இல்லையா. ஆமா மாதாஜி. இல்லையா. அது இனிமேல் தேவையில்லை இல்லையா. நம்மளால வந்து சந்தோஷமா நம்ம இருக்கிறதுலே வச்சு நம்மளால வாழ முடியும் இல்லையா. ஆமா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. எல்லாரும் பதில் சொல்லணும் எனக்கு டக்க டக்க ஆமா ஆமாங்க. இல்லைங்களா. ஆமா மாதாஜி. ஹரி போல், நிறைய ஓட்டிங் வருது. ஸோ இனிமேல் நம்ம மனசை வந்து நம்ம பார்த்துக்கணும். நம்ம யாரையும் நம்ம கம்பேர் பண்ணவே தேவையில்லை. நமக்குள்ள ஒரு யூனிக்னஸ் இருக்கு. நமக்கு வந்து நம்ம வயிறு பார்த்தீங்கன்னா 4 இட்லி சாப்பிட்டா நம்ம வயிறு நிறையும். வேற ஒருத்தங்களுக்கு கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கர்மத்தினாலதான் நமக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு. அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். யார்கிட்ட போனா எனக்கு வந்து பிரச்சனை தீரும்னு பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட. அந்த உண்மையான கடவுள் யாரு, பகவான் கிருஷ்ணர். அவர் வந்து பாருங்க, நீ வந்து இதை பண்ணு அதை பண்ணு எதையுமே கேட்கறது இல்லை. அவர் நம்ம என்ன கேட்டிருக்காரு, நம்ம லெவல் 1ல என்ன படிச்சுக்கோம், பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் யோமே வித்யா கேட்டிருக்காரா, அதாவது கேட்டிருக்காரா. நம்ம தான் போயிட்டு அவரை ஆர்டர் சப்ளை பண்ற மாதிரி எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்கிறோம். அவர் என்னைக்காவது ஏதாவது கேட்கிறாரா. அவரு இல்ல மாதாஜி. அன்போட இல்லையா, அன்போட இலையோ கனியோ பூவோ ஏதோ ஒண்ணு கொடு, அது போதும்னு சொல்றாரு. கரெக்டா ஆமா மாதாஜி. இல்லையா. அப்புறம் நம்ம எத்தனையோ ஜென்மங்களா வந்து பிறந்து இறந்துருக்கோம், 84 லட்சம் ஜீவராசிகளா பிறந்து இறந்துருக்கோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, இந்த பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா இந்த ஒரு ஜென்மத்தை கிருஷ்ணருக்கோசம் கொடுத்து பாருன்னு அப்படின்னு சொல்றாரு. நம்ம கொடுக்கலாமா. கொடுக்கலாம் மாதாஜி. ஓகே, ஹரி போல். ஸோ நம்ம இனிமேல் வந்து நம்ம எந்த செஞ்சாலும் கிருஷ்ணருக்கு படுத்தி நம்ம செஞ்சுக்கணும். ஓகேவா.
ஹரே கிருஷ்ணா. எஸ் ஸோ எனக்கு மாதாஜி. இது தெரியல, நான் இது வந்து பண்றது கரெக்டா இல்லையா அப்படின்னு இருக்கும்போது நம்ம விட அறிவில் பக்குவமானவர்கள் கிட்ட போயிட்டு நம்ம அந்த கேள்விகளை கேட்கணும். ஓகேங்களா? கேட்கலாமா? கேட்கலாம் மாதாஜி. ஓகே. ஸோ இப்போ வரக்கூடிய ஸ்லோகம் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படிக்கிறேன் மாதாஜி. ம். தத்வித்தி பிராணி பாதனே பாதேன பிரசிஷேன சேவையா உபதேசந்தி தே ஞானம் ஞானியாஷ் தத்துவ தரிசனக. ஹரே ஆன்மீக கிருஷ்ணா. குரு மாதாஜி இருங்க மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம யார்கிட்ட, நம்ம டெய்லி நம்ம எங்கே போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜ் போகிறோம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் டீச்சர், இங்கிலீஷ் டீச்சர் இருக்காங்க. அவங்க வந்து நமக்கு இந்த பௌதிக தேவையான விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்துக்கும் ஒரு குரு இருக்காரு, அவரை நம்ம ஏற்றுக்கணும். ஆமாவா? ஆமா. எஸ். நம்மளுடைய குரு எஸ் யாரு மாதாஜி. சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம குரு கிருஷ்ணா பிரபுபாதர். அவர் பிரபுபாதர். வந்து அப்புறம் நம்ம யார் மூலியமா இந்த நம்ம நீங்க நாங்க ஏதோ ஊர்ல இருக்கோம், நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம், யார் மூலியமா? விஞ்ஞானம் குருவை மூலியமா பத்தி தான் கேக்குறேன் மாதாஜி, குருவை பத்தி கேக்குறேன். நம்மளுடைய நாமனிஷ்டதாஸ் பிரபுனாலதான் நமக்கு இந்த சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆமாவா? இது எத்தனை பேர் ஆமா ஒத்துக்கிறீங்க? மாதாஜி. ஆமா ஆமா. ஆமா. அவரு அவர் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ இருக்கு, நம்ம எங்கேயோ இருக்கிறோம் இல்லையா? அவரு நமக்குடைய சிக்ஷா குரு யாருன்னு பாத்தீங்கன்னா நாமனிஷ்டதாஸ் பிரபு தான் நம்மளுடைய சிஷ்யா குரு இல்லையா? ஆமா நம்ம மாதாஜி. வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னது பிரபுபாதாவும் கரெக்ட். அவர் புத்தகத்துல இன்னும் வாழ்ந்துட்டு இருந்து அவர் வந்து ப்ரீ எமினன்ட் ஆச்சாரியா, நமக்கு எல்லாருக்கும் அவரும் ஒரு சிக்ஷா குரு. ஓகேவா? அவர் புத்தகத்து மூலியமா கைட் பண்றாரு. இவர் வந்து பிராக்டிக்கலா நம்மள வந்து படிப்படியா கிளாரிட்டி கொடுத்து நம்மள பக்திக்கு வந்து முன்னேற்றம் பண்ணி கூட்டிட்டு போறார். ஓகேவா? ஆன்மீக குருவை நம்ம அணுகணும். எப்படி அணுகணும்னு பாத்தீங்கன்னா பணிவு இருக்கணும், நமக்கு அடக்கம் இருக்கணும். ஓகேவா? அடக்கம் இருக்கணும், அப்புறம் சேவை மனப்பான்மை இருக்கணும், கேள்விகளை பக்குவமா கேட்கணும். ஓகேங்களா? இந்த மூணும் இருந்தாதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஞானிகள், ஏற்கனவே வந்து கடவுளை பார்த்தவங்க. அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கடவுளை பத்தி நமக்கு பார்க்கறதுக்கு உதவி பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்ப என் கையில வந்து 10 ரூபாய் இருக்குங்க, நீங்க வந்து 5 ரூபாய் கேக்குறீங்க, என்னால கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாதா? கொடுக்க முடியும் மாதாஜி, முடியும். நீங்க வந்து என்கிட்ட 20 ரூபாய் கேக்குறீங்க, என்னால கொடுக்க முடியுமா, முடியாதா? முடியாது. முடியாது. இந்த ஞானிகளுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, பதில் சொல்லிட்டு மியூட் பண்ணிக்கோங்க. சில பேர் வீட்டுல பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் என்ன சொல்றாருன்னு, அவர்கிட்ட வந்து கிருஷ்ணா இருக்காரு, அதனால அவருக்கு வந்து அந்த திருஷ்டியை நமக்கு கொடுக்குறாரு. ஓகே. தத்விதி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேசக்தி தே ஞானம் ஞானின சத்வ தர்ஷினக. அவங்க பார்த்தாங்க, அதனால நமக்கு அதை கொடுக்குறாங்க. ஓகேங்களா? சோ அது அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரும் அப்படி வாழ்ந்தார். தன்னுடைய குரு சொன்ன வார்த்தையை வந்து அவரெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மேக்சிமம் ஒரு 4-5 முறை தான் குருவை பார்த்திருப்பாங்க. பாருங்க எவ்வளவு அளவுக்கு பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. 108 கோயில கட்டி கொடுத்திருக்காரு இல்லையா? பிரம்மாண்டமான கோயிலை கட்டியிருக்காங்க. நம்ம எல்லாம் ஒரு வீடை கட்டுறதுக்கே உன்ன புடி என்ன புடின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? யோசிச்சு பாருங்க. தள்ளாத வயசுல 71 வயசுல நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், அப்பா ரிட்டையர்மெண்ட் வயசு, நான் அப்பாடான்னு வீட்டுல உட்காந்துக்கலாம்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அவர் என்ன பண்றாரு, வெளிநாட்டுக்கு போயிட்டு, மேற்கத்திய நாட்டுல போயிட்டு அந்த குளிர்ல கஷ்டப்பட்டு அவர் வந்து பிரச்சாரம் பண்ணாரு. 70 to 80 புக்கை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணார். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 12-14 இயர்ஸ் லைஃப்ல வந்து பண்ணாரு. அதுவும் இந்த உலகத்தை வந்து பலமுறை சுத்தி வந்தாரு. ஓகேங்களா? சோ நம்ம எல்லாம் ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு வந்த கை வலிக்குது, முட்டி வலிக்குதுன்னு ஒரு நாள் ஃபுல்லா தூங்குறோம். ஆமாவா? ஆமா மாதாஜி. இல்லையா? அவர் குரு சொன்னதை மனசுல நிக்க பதிய வச்சுட்டு அவர் புத்தகம் மேற்கிந்திய நாட்டுல போயிட்டு பிரச்சாரம் பண்ணாரு. உனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்கோ அப்ப வந்து புத்தகம் விநியோகம் பண்ணுன்னு சொன்னார் இல்லையா? சோ அது மாதிரி அவர் குரு சொன்ன வார்த்தையை அவர் சொன்ன மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நமக்கு அவர் என்ன சொல்லி கொடுத்துட்டு போனாரு, குறைந்தபட்சம் 16 மாலைகள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது நம்ம படிப்படியா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அகலமா காலை வச்சா கூட விழுந்துடுவோம். அதனால படிப்படியா கிராஜுவலா நம்ம பண்ணலாம். நமக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா? அதை வச்சு நம்ம பண்ணலாம். அதுக்கு அடுத்துட்டு அவர் வந்து நமக்கு 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்திருக்காரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம் இல்லைங்களா? ஓகே. குருட்டுத்தனமா நம்ம வந்து சில விஷயங்களை பின்பற்றக்கூடாது, குதர்க்கமான கேள்விகளும் கேட்கக்கூடாது இல்லையா? சோ இதெல்லாம் வந்து நம்ம சிலதை வந்து நம்ம கண்டிப்போம். வேதங்களை தெரிஞ்சுக்காம நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஓகேங்களா? ஆன்மீக குருவை நம்ம திருப்தி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து திருப்தி அடைகிறார். ஓகேங்களா? நம்ம குரு வருஷத்துல படிப்போம் இல்லையா, யஷ்யா பிரசாதோ பகவத் பிரசாதோ யஷ்யா பிரசாதா நான் கட்டிக்குட்டோ தோப்பின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஆன்மீக குருவை வந்து நம்ம திருப்தி படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேற எதையுமே தேவையில்லை. ஓகே, நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன ஆகும், கிருஷ்ணரை வந்து திருப்தி அடைஞ்சிருவார். ஓகேவா? ஏன்னா கிருஷ்ணர் சொல்றது என்ன, தாசானு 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 தாசனா இருக்கணும்னு தான் சொல்றார். யாரும் நீ வந்து எனக்கு வந்து நீ சேவை பண்ணுன்னு அவரு சொல்றதே இல்லை. நீ உன்னுடைய இவருக்கு சேவை பண்ண, அதாவது என்னுடைய பக்தர்களுக்கு சேவை பண்ண அவர் ரொம்ப சந்தோஷமாவார். ஓகேங்களா? ஓகே, அதிகாரிகளிடம் இருந்து பெறப்படும் உன்னத ஞானத்தின் மகிமைகளை இப்ப பார்க்க போறோம். 35வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. यज्ञात्वा न पुनर्मोहमेवं यास्यसि पाण्डव येन भूतान्यशेषेण त्रज्ञस्यात्मन्यतो मयि. ஸோ இப்போ என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தன்னுருள் அடைந்த ஆத்மாவுக்கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்க போறோம்னா, எங்க வீட்டு ஞானம் உங்க வீட்டு ஞானம் இல்லை, உன்னதமான ஞானம், டிரான்ஸ்டென்டல் நாலேஜ், திவ்யமான ஞானத்தை வந்து நாம் பெற்றுக்கொண்டால் நம்ம மறுபடியும் எந்த வந்து விழமாட்டோம், மாயைக்குள்ள விழமாட்டோம். நமக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாயை. இந்த ஒவ்வொரு குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தாயின் கருவறையில இருக்கும்போது கடவுள்கிட்ட வந்து மன்றாடுமா, வேண்டாம் எனக்கு வந்து பிறப்பு வேண்டாம், நான் உங்ககிட்டயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மூத்திரத்துல, இந்த பனிக்கூடத்துல மூத்திரமும் ஒரு காம்போனன்ட் இல்லையா, மூத்திரத்துக்குள்ளேயும் நான் இருக்கிறேன் இல்லையா. ஒரு தாயோட கருவறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருட்டு பை. அப்போ வந்து நம்ம அவ்வளவு அளவுக்கு பிரார்த்தனை பண்ணுவோமா. அதே வெளியே வந்த பிறகு நானே கடவுள்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேரு, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு கொஞ்சம் பேரு. அதே ஆத்மா இந்த வந்த பிறகு மாறிடுது. ஏன்னா இந்த பௌதிக இங்க இயற்கை பிரகிருதி இருக்கு இல்லையா, அந்த 3 குணங்களுடைய தாக்கம் தான் அது. ரஜோ தமோ அண்ட் சத்வகுணம் இருக்கு இல்லையா, அந்த 3 குணங்களுடைய தாக்கம் தான் அது. அதனால நம்ம என்ன ஆகுறோம், இந்த மாயைக்குள்ள இருக்கிறதுனால மறந்து போயிடுறோம். கிருஷ்ணரை வந்து நம்ம மறந்து போயிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பக்தி பண்ணாம இருக்கிறோம். ஆனா அதே வந்து ஒரு பக்குவம் அடைந்த தன்னை உணர்ந்த குரு கிட்ட இருந்து நம்ம உன்னத ஞானத்தை பெற்றோம்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்குமே நம்ம இந்த மயக்கத்துல விழமாட்டோம். ஓகேவா? இந்த ஞானத்தின் மூலம் எல்லா உயிரினங்களையும் பரமனின் பாகமாக வேறு விதமாக கூறினால் என்னுடையதாக நீ காண்பாய். இதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாருக்குள்ளயும் வந்து நம்ம என்ன பார்ப்போம், பரமாத்மாவை பார்ப்போம். இத்தனை நாள் ஏன் அவன் இவன்டா, இந்த ஜாதிக்காரன்டா, இவன் இப்படியாப்பட்டவனா, அப்படி இப்படின்னு பேசுவோம். கரெக்டா? ஆமா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இல்ல இத்தனை நாள். ஆனா ஆமா. அதே பகவத்கீதை படிச்ச உடனே நம்ம என்ன பார்க்க ஆரம்பிக்கணும், உள்நோக்கி பார்க்க ஆரம்பிக்கணும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் யார் இருக்காங்க, பரமாத்மா இருக்காங்க, பிளஸ் ஆத்மா இருக்காங்க. அது எறும்பா இருந்தாலும் சரி, பிரம்மனா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டயும் இந்த 2 விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மா. ஸோ அவன் பரமாத்மாவை பார்க்க ஆரம்பிப்பான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்போ அப்படியேப்பட்டவன் மறுபடியும் கீழே விழ மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, கிருஷ்ணர் வந்து இந்த பரம் பூரண உண்மை. கிருஷ்ணர் வந்து பரம்பூரண உண்மை. மாயை என்றால் இல்லாதது. கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்வோம். அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா மாயையை உருவாக்குனதே அவர்தான். மாயை வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பார்த்தா பயப்படும். நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாயையை பார்த்தா பயப்படணும். அதனால நம்ம என்ன பண்ணணும், யாருக்கு வந்து அது பயமா இருக்குது, மாயைக்கு யாரை பார்த்தா பயப்படும், கிருஷ்ணர். நம்ம யார்கிட்ட தஞ்சம் எடுத்துக்கணும், கிருஷ்ணரிடம். வெரி பால், சூப்பர். நம்மளுடைய பார்வை வந்து குறைபாடு உள்ளது. அது ஒரு எக்ஸாம்பிளா இந்த ஸ்லைட்ல பார்க்கலாம். இந்த பிக்சர்ல நம்ம என்ன பார்க்கிறோம், யாருக்கும் ஆப்பிள். தெரியலையா? ஆப்பிள் ஒரு கண்ணாடி ஆப்பிள் வந்து கண்ணாடியில முழுசா தெரியுது அந்த பக்கம், இந்த பக்கம் வெட்டி இருக்கு. ஸோ ஒரு பக்கம் பார்த்தா முழுசா தெரியுது, அதே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா அது கடிச்சிருக்குதுன்றது தெரியுது இல்லையா. இந்த வித்தியாசம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுசா அது கிட்ட வந்து எடுத்து பார்த்தா தான் தெரியும். நம்ம கையில எடுத்து திருப்பி பார்த்தா தான் தெரியும், ஒரு பக்கம் கடிச்சிருக்கு ஒரு பக்கம் முழுசா இருக்குன்னு சொல்லிட்டு இல்லையா. ஒரு விதத்துல இருந்து மாத்திரம் பார்த்தோன்னா நம்ம பண்றது என்ன, தவறா இருக்கும். நம்ம சொல்ற கமெண்டோ டெசிஷனோ தவறா இருக்கும் இல்லையா. அதனாலதான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட குரு கிட்ட இருந்து நம்ம பூரண உண்மையை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. अपि ஹரே கிருஷ்ணா. चेत्तसि पापेभ्य सर्वेभ्य पापकृत्तमः सर्वं ज्ञानप्लवेनैव वृजिनं सन्तरिष्यसि.
ஹரே கிருஷ்ண. ஸோ பாவங்களில் ஹரே கிருஷ்ண மாதாஜி, எல்லாம் பெரும் பாவியாக இருந்தாலும் இந்த உன்னத ஞானம் இருக்கு இல்லையா, அந்த படகுல நீ ஏறிக்கோ, அது வந்து உன்னை விடுதலை பண்ணும், உன்னை பெரும் துன்ப கடல்ல இருந்து உன்னால ஈஸியா கடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்துருக்கோம், அதாவது இந்த நிர்காரின்ற ஒரு வேடன் இருந்தான் இல்லையா. யூஸ்வலா வேடன்னாவே என்ன பண்ணுவான், மிருகங்களை வந்து கொல்வான் இல்லையா. ஆனா இவன் வந்து ஒரு வித்தியாசமானவன். அந்த மிருகங்களை வந்து பாதி கொன்னுடுவான், கொலையும் குத்துமா கொன்னுடுவான். அது துடிக்க துடிக்க சாவறத பார்த்துட்டு அவன் வந்து என்ன பண்ணுவான்னு சந்தோஷம் அடைவான். ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா நாரதர் வந்து அந்த பக்கம் கிராஸ் ஆகுறாரு. நீ என்னப்பா பண்ணிட்டு இருக்கேன்னு அப்படின்னு கேக்குறாரு. நீ நீ இங்க இருந்து போங்கன்னு அவரை தடுக்கிறாரு. ஆனா அந்த சாதுவோட சங்கத்தினால அவர் சொல்ற வார்த்தையை நம்பி அவர் அந்த செயலை விட்டுடுறார். அதுக்கு அடுத்தது இவர் எப்படிதான் இருக்காருன்னு சொல்லிட்டு இன்னொரு முறை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வர்றாரு. பார்க்க வந்து அவர் அப்பதான் தெரியுது நாரத முனி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு வெல்கம் பண்ணலான்னு போறாரு. போன ஜம்ப் ஆகி போறாரு. என்னடா இப்படி வரேன்னு அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, அந்த பக்கத்துல வந்து எறும்பு போயிட்டு இருக்குது, நான் மிதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு ரிஷி, அதாவது ஒரு பக்குவமான ஒரு தூய பக்தரை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு, அவருடைய கான்டாக்ட்னால வந்து அவருடைய புத்தி எப்படி மாறுச்சு. அதுக்கு முன்னாடி கொலையை பண்ணிட்டு இருந்தான், இப்போ ஒரு எறும்புக்கு கூட தீங்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி பண்றார். ஸோ நீ எவ்வளோப்பட்ட பாவியா இருந்தாலும் இந்த உன்னத ஞானம் என்னும் கடல்ல நீ ஏறிடுப்பா. அப்ப என்ன ஆகுது, இதனோட மாலுமி யாரு, நம்மளுடைய ஆன்மீக குரு. அவருக்கு தெரியும் நம்மள எங்க பக்குவமா கூட்டிட்டு போகணுன்றது அவங்களுக்கு தெரியும். ஓகேவா? சோ அதனாலதான் நம்ம அந்த படகுல ஏறினோம், இறங்கவே கூடாது. ஏன்னா பாக்கிறதுக்கு சில விஷயங்கள்லாம் ஆசையா இருந்தா கூட நம்ம இறங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் கதி. ஓகேவா? அதுக்கு அடுத்து பாவம் செய்தவர்கள் கூட துன்ப கடலை கடந்து விட முடியும். எப்படி ஒரு பெருந்தீ இல்லையா, இந்த ஃபாரஸ்ட் ஃபயர் சொல்லுவோம் இல்லைங்களா, காட்டு தீ தானே மாதாஜி. அந்த ஃபாரஸ்ட் ஃபயர் எல்லாம் பாத்தீங்கன்னா யாரும் போயிட்டு வந்து கொளுத்தி விட மாட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் த டைம் அது எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இலை இன்னொரு இலைக்கு வந்து உராசும் போது வரக்கூடிய நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா தானா வரும் அங்க. ரீசன் இல்லையா, காட்டு தீ வந்து பாத்தீங்கன்னா தானா வரும். இந்த நெருப்பு வந்து எப்படி எல்லாத்தையும் சாம்பல் ஆக்குதோ அது மாதிரி இந்த ஞானம் என்னும் சுடர் எல்லாத்தையும் சாம்பல் ஆக்கிடும். ஓகேங்களா? அதுதான் வந்து நம்ம வந்து நம்ம செஞ்சிருக்க பாவங்கள்லாம் யாரால போக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கடவுளுடைய கருணை, இன்னொன்னு வந்து ஆன்மீக குருவுடைய கருணை. இது இல்லாம நம்மளால வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு நமக்கு பக்தி கிடைச்சிருக்குன்னா நான் முயற்சி பண்ண எனக்கு கிடைச்சுன்னு நம்ம சொல்லக்கூடாது. இது நம்மளுடைய ஆன்மீக குருவுடைய கருணையினால நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அது வந்து நம்ம பத்திரமா யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதாவது நம்ம குரு வருஷத்துல ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் படிப்போம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அந்த அதுல வந்து நம்ம என்ன அர்த்தம் படிப்போம்னா, அந்த பெருங்காற்று பெருந்தீய வந்து மழையால வந்து அணைக்கப்படும். நம்ம வந்து இந்த காட்டு தீயை வந்து நம்ம பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு போயோ ஃபயர் இன்ஜின் வச்சு நம்மளால அணைக்க முடியாது இல்லையா. மழை வந்து அது ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் ஆயிடும் இல்லையா. அது மாதிரிதான் வந்து குருவோட கருணை நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவை. மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எதேதாம்சி சமித்தோ அக்னி பஸ்மதா குருதே அர்ஜுன ஞானக்னி சர்வகர்மாணி பஸ்மசாத் குருதே ததா. சரியா படிக்கிற மாதிரி சார்? ஓகே பிரபு, பரவாயில்ல பிரபு, முயற்சி தானே பிரபு. கடவுள் நம்ம என்ன பாக்குறாருன்னா முயற்சி பண்றோமான்னு தான் பாக்குறாரு, பர்ஃபெக்டா பண்றோமான்னு இல்லை. நமக்கு தெரியுதோ, வி ஹாவ் எ டிசைர் டுவர்ட்ஸ் கிருஷ்ணா, அதுதான் இம்பார்ட்டன்ட். கிருஷ்ணருக்கோசம் நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம இப்ப சொன்னோம் இல்லையா, கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு தான் வந்து பிறகு வந்து சாம்பலாக்கும். அது மாதிரி இந்த நாணம் வந்து என்ன பண்ணுன்னா அறியாமையை வந்து விளக்கிடுது. எங்க லைட் இருக்கோ அங்க வந்து இருட்டு இருக்காது இல்லையா. ஸோ ஞானம் இருக்கிற இடத்துல வந்து அஜ்ஞானம் இருக்காது. அதனால வந்து
இந்த ಸಂಸಾರ ದಾವಾನ ಲಲಿತ ಲೋಕ ತ್ರನಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣ ಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஸோ அந்த சரணாரவிந்தம் குருவுக்கு வந்து நம்ம பாத சரணம் அடையணும். அவங்களாதான் நமக்கு வந்து இந்த உன்னத ஞானம் கிடைக்குது. அவங்களாலதான் நம்ம பாவங்களை வந்து அழிக்க முடியும், கிருஷ்ணரை காட்ட முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. எல்லா போராட்டத்தையும் நிறுத்துங்கள், கிருஷ்ணரை நோக்கி முகம் திருப்புங்கள், அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கோசம் வெயிட் பண்றவங்கள அலட்சியம் பண்ணுவோம். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு பின்னாடி ஓடி போவோம். கரெக்டா? அவங்களுக்கோசம் நிறைய செயல்களை செய்வோம், அவங்கள திருப்திப்படுத்தணும், அவங்கள ப்ளீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா அதுல தோல்வி அடைவோம் இல்லையா? பட் இருந்தாலும் அதை பண்ணிட்டு இருப்போம். கரெக்டா இல்லையா? ஆமா மாதாஜி. இத படிங்க பிரபு. நஹி ஞானேன சத்ருஷம் பவித்ரமிஹ வித்யதே தத்ஸ்வயம் யோக சம்சித்த காலேனாத்மனி விந்ததி. ஓகே. ஸோ இவ்வுலகத்தில் உன்னத ஞானத்தை போல் சிறந்ததும் தூய்மையானது வேற ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ உன்னதம் அந்த வார்த்தையிலே இருக்குது இல்லையா? அது எவ்வளவு அளவுக்கு சிறந்தது, எவ்வளவு அளவுக்கு தூய்மையானது. இதுக்கு நம்ம இப்பயே பார்த்தோம். ஏன்னா எவ்வளவு அளவுக்கு பாவம் இருந்தாலும் அவனுடைய பாவியை வந்து உன்னத நிலைக்கு கூட்டிட்டு போறது. அதை விட ஒரு சிறந்த ஞானம் எதால கொடுக்க முடியும்? ஒருத்தனுடைய இருதயத்தை அவ்வளவு தூய்மைப்படுத்துதுன்னா இதை விட உன்னத ஞானம் இந்த உலகத்துல இருக்கா? இல்லவே இல்லை. அது எங்கிருந்து கிடைக்குது? நம்ம பகவத்கீதையில கிடைச்சது. பகவத்கீதை என்னது? கடவுளால பாடப்பட்ட பாடல் தான் பகவத்கீதை இல்லையா? இத்தகு ஞானமே எல்லா யோகங்களின் முற்றிய பழமாகும். ஸோ அது வந்து ஒரு முதிர்ந்த கனிவான பழம். இதனுடைய சாரை நம்ம குடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பழத்தோட சாரை குடிக்கும்போது நமக்கு என்ன வரும்? திருப்தி இருக்கும், நாக்குக்கு சுவையா இருக்கும், உடம்புக்கு வந்து புஷ்டியா இருக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த பழத்தை நம்ம வந்து சாப்பிடணும். பக்தி தொண்டின் பயிற்சினால் இதனை அடைந்தவன் காலப்போக்கில் இந்த ஞானத்தில் தன்னில் அனுபவிக்கின்றான். அது என்னது தன்னில் அனுபவிக்கிறான்? ஒரு ஆத்மா, கிருஷ்ணருடைய நித்திய சேவகன், அதெல்லாம் ஒரு சுகம் இல்லையா? திவ்யமான அறிவின் குணங்கள் மிகவும் சிறந்தது, தூய்மையானது, காலப்போக்கில் பக்குவமற்ற துறவிக்கு எச்சரிக்கை வந்து இது கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம இந்த குணாதிசைகளை கொண்டு பக்தி பண்றதுக்கு நம்ம பயிற்சி பண்ணணும். ஓகே. திவ்யமான நேர்மையான ஆன்மீக அறிவு உள்ள அமைதியின் ரகசியம். இதுல வந்து இதை பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நமக்குள்ள என்ன கிடைக்கும்? நமக்கு ஒரு அமைதி கிடைக்கும். நமக்கு அந்த அமைதி இல்லைன்னா நம்ம எல்லாரும் இங்க உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ உள்ள வந்து பேரமைதி கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சரதாவம் இல்லபதே ஞானம் தத்பர சம்யதேந்திரிய ஞானம் லப்த்வா பரம் சாந்திமசிரேனாதி கச்சதி. ஓகே. உன்னத ஞானத்திற்காக தன்னை அர்ப்பணித்து புலன்களை அடக்கக்கூடிய நம்பிக்கை உடைய மனிதன் அந்த ஞானத்தை அடைய தகுதி வாய்ந்தவன் ஆவான். அதனை அடைந்த பின் வெகு விரைவில் பரம ஆன்மீக அமைதியை அவன் அடைவான். சோ என்ன அடையிறான்? உன்னத ஞானத்திற்காக தன்னை சில யக்னங்கள் பண்றானா? நம்ம பார்த்தோம் இல்லையா? பல தரப்பட்ட யக்னங்கள் பண்றாங்க. சோ அவன் என்ன பண்றாங்க? புலன்களை கண்ட்ரோல் பண்றான், மனசை கண்ட்ரோல் பண்றான் இல்லையா? புலன்களை அடக்கக்கூடிய நம்பிக்கையுடன் அவன் அந்த விஷயங்களை பண்றான். அதனால அவனுக்கு என்ன கிடைக்குது? உன்னத ஞானம் கிடைக்குது. உன்னத ஞானம் கிடைச்ச பிறகு அவனுக்கு ஒரு தகுதி வருது. என்னதுக்கு? பரம ஆன்மீக அமைதியை. என்ன அமைதி? பரம ஆன்மீக அமைதியே வந்து அவன் கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. சோ அது கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நாம ஜபம் பண்ணணும் மாதாஜி. நாம ஜபம் பண்ணணும். அதுக்கு பேசிக்கா நம்ம என்ன வேணும்? நமக்குள்ள நம்பிக்கை, ஸ்ரத்தா. அது என்ன ஸ்ரத்தா? எது மேல ஸ்ரத்தா? கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள், கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் நான். நம்ம யாருக்கும் சேவகன் அல்ல. யாருக்கு சேவகன்? கிருஷ்ணர் பகவான் இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கை, அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட் நமக்கு வேணும். ஓகேவா? அந்த நம்பிக்கையுடனும் அர்ப்பணிப்புடனும் புலன் கட்டுப்பாடோட நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உன்னத உணர்வு நமக்கு கிடைக்கும். ஓகேவா? இந்த உணர்வு அறிவு நமக்கு வந்துச்சுன்னா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இந்த விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கும்.
கிருஷ்ணர் மேல நம்பிக்கை இருக்கும், அவருக்கோசம் எதை வேணும்னா அர்ப்பணிப்போம், எதையுமே கேள்வி கேட்காம. அப்புறம் நம்ம புலன்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம். ஓகே. ஸோ நம்பிக்கையின் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதால் உயர்ந்த பக்குவத்தை அடைய முடியும் என்று எண்ணுபவன் ஸ்ரத்தாவான். அதாவது ஸ்ரத்தான்னா என்ன அர்த்தம்னா நம்பிக்கை, ஃபெய்த். ஓகேவா? ஸோ நம்ம கிருஷ்ணரை பார்த்து பாருடா விடுடான்னு அப்படின்னு நான் சொல்லுவோம் பாருங்க, அப்படி வரணும் அந்த நம்பிக்கை. மாதாஜி. माताजी अग्नश्चाद्रत् तथा नश्च संविषयात्मा विनश्यति नायं लोकोऽस्ति न परो न सुखं संशयात्मनः. ஆனால் சாஸ்திரங்களை சந்தேகிக்கும் நம்பிக்கையற்ற முட்டாள் மனிதர்கள் இறை உணர்வு அடைவதில்லை. யாருக்கு சந்தேகம் இருக்கோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்திலும் இல்ல மறு ஜென்மத்திலயும் அவங்களுக்கு என்ன இருக்காது, இன்பமும் இருக்காது. அதனால சந்தேகப்படக்கூடாது. நம்ம நல்லவங்களை சந்தேகம் பட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய அன்பு கூட வந்து போயிடும் காலப்போக்குல. அது மாதிரி சாஸ்திரங்கள் யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட இருந்து வந்துச்சு இல்லையா? அது மேல நம்ம சந்தேகப்படக்கூடாது. ஓகே. யாருக்கு தகுதி இல்லைன்னு பாத்தீங்கன்னா அறியாமையில் உள்ளோர், நம்பிக்கை இல்லாதவர்கள், சந்தேக புத்தி உள்ளோர். இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலயும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, அடுத்த ஜென்மத்திலயும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. பகவான் இல்லையேல் அமைதி இல்லை. பகவானை அறிந்து கொள்ளுங்கள், அமைதியை உணர்வீர்கள். நம்ம 5வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா, போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா உரிமையாளர், கட்டுப்பாட்டாளர், நம்மளுடைய நலம் விரும்பி. யோசிச்சு பாருங்களேன், நமக்கு யாராவது இவ்வளவு அளவுக்கு வந்து இறங்கி சொல்லுவாங்களா, வாடா எனக்கு அன்பு தொண்டு பண்ணு, நான் உனக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி சொல்லியிருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இல்ல தானே? பட் பகவான் கிருஷ்ணன் நமக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா? அதை புரிஞ்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், பக்தி தொண்டு பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஸ்லோகம் படிங்க. படிங்க மாதாஜி. யோக சந்நியஸ்த கர்மாணம் ஞான சஞ்சீர்ண சம்சயம் ஆத்மவந்தம் ந கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் தனது செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ, எவன் ஒருவனது சந்தேகங்கள் உன்னத ஞானத்தில் நீக்கப்பட்டு விட்டனோ, அவன் தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. ஸோ என்ன சொல்றாங்க, உன்னத ஞானம் வந்தவுடனே நம்ம எந்த நிலைக்கு போறோம், செல்ஃப் ரியலைசேஷன் ஸ்டேஜுக்கு போறோம். தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. செல்வத்தை வெல்வோனே இவ்வாறாக அவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, போடாப்பா ராஜா, அர்ஜுனா போய் சண்டை போடுப்பா, உன்னுடைய சத்திரிய தர்மம், ஓகே, உனக்கு இந்த ஞானத்தெல்லாம் கொடுத்துட்டேன். செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை, அதாவது கர்ம பந்தம் ஏற்படாது. அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், அர்ஜுன ஸ்வாஜனம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான் இல்லையா? நான் வந்து கொன்னுட்டேன்னு வச்சுக்கோ, என் கை வந்து ரத்த கரையாயிடும், எனக்கு பாவம் தான் வரும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இல்லையா? அதனால இப்ப என்ன சொல்றாரு, செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லைன்னு. இது யார் சொல்றது? பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லிட்டு இருக்காரு. சோ நீ வந்து என்ன பண்ணு, போய் உன்னோட சத்திரியன் நீ சண்டை போடுன்னு சொல்றாரு. நமக்கெல்லாம் என்ன சொல்றாரு, நம்ம எல்லாம் மோஸ்ட் ஆஃப் அஸ் ஆர் இன் கிரகஸ்த கேட்டகரியில தானே இருக்கிறோம். நீங்க தான் சொல்லணும் யார் யார் என்னன்னு. நான் கிரகஸ்தாப்பா, நீங்க எல்லாம் கிரகஸ்தர்கள் தான். நம்ம தர்மத்தை நம்ம பண்ணணும், நம்ம குடும்ப வாழ்க்கையும் மெயின்டைன் பண்ணணும், பக்தியும் நம்ம பண்ணணும். ஓகேவா? சோ நம்ம செயல்களை நம்ம செய்யணும். ஓகேவா? சோ யார் அக்கர்ம நிலையை அடையலாம், யார் பக்தி தொண்டு செய்யறானோ, செயல்களின் விளைவுகளில் பற்றட்டு இருக்கிறானோ, செயல்களை செய்யணும், பட் அந்த பலன்கள் மேல வந்து நமக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது. அதுதான் வந்து பற்றுதல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது பந்தப்படுத்தும். ஓகேவா? சந்தேகத்திலிருந்து விடுபடணும், உன்னத அறிவில் வந்து நிலை பெற்று இருக்கணும். அதனால என்ன ஆகுது, பாவ விளைவுகளில் இருந்து விடுதலை அடைய முடியுது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இது புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி, பிரபுஜி? புரியுது மாதாஜி. ஓகே, லாஸ்ட் ஸ்லோகம் படிங்க. தஸ்மாத் அஜ்ஞான சம்பூதம் த்ருத்தம் ஞானினாசி ஆத்மனः சித்வைனம் சம்சயம் யோகம் ஆதித்யோதிஷ்ட பாரத. பிரபு உங்களை மியூட் பண்ணுங்க பிரபு. எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். சோ ஞானத்தை கொடுத்துட்டாரு இங்க. சோ அதன் மூலமா நீ என்ன பண்ணு,
நான் இந்த உடல் அல்ல. ஆத்மாவுடைய தன்மை என்ன? அது அழிக்கவே முடியாது, அது நித்தியமானது இல்லையா? அது சச்சித ஆனந்தம் இல்லையா? அழிக்கவே முடியாத ஒரு விஷயத்துக்கோசம் நீ வந்து ஏன் அழுதுட்டு இருக்க? நீ போய் சண்டை போடுப்பா, யோக கவசம் பூண்டு கொண்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பரத குலத்தவனே அர்ஜுனா, போய் நீ போய் சண்டை போடுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணருடைய முடிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, திவ்ய அறிவை உபயோகப்படுத்தி அறியாமையை அழித்து எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு சொல்றார். ஓகேவா? நம்மளுடைய அறியாமை போயிடுச்சா? கொஞ்சம் கொஞ்சமா போதும் மாதாஜி இது படிக்க வரும்போது. ஒருத்தர் தான் அறியாமை அறியாமை கிருஷ்ண பக்தியில வரும்போது கொஞ்சமா போகுது மாதாஜி. சூப்பர், நல்ல ரியலைசேஷன் பிரபு. கொஞ்சம் கொஞ்சமா போதுன்னு சொன்னீங்க பாருங்க, அதுதான் கரெக்ட். எடுத்தோம் கவுத்தோன்னு இல்லை இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்து இந்த அத்தியாயம் முடியுது. உங்கள் அனைவருக்கும் நன்றி. கிளாஸ் ஃபாலோ பண்ண முடியுதுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ், பிரபுஜிஸ். முடியுது மாதாஜி. ஃபாலோ பண்ணலாம் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ ஸோ மச். ஸோ நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய். ராமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். குரு ஸ்ரீ பிரபுபாத की ஜெய். हरे कृष्णा महामंत्र की ஜெய். भगवद गीता की ஜெய். जय. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna. Okay. Okay. Hare Thank Krishna. you everyone. Thank you Mataji, Prabhuji. Hare Krishna. Hare Hare Krishna. Hare Krishna. Hare Krishna.